நம் மனதிற்கு நிம்மதி மட்டும் சாந்தத்தை உருவாக்கும் சிவனின் வாக்குகள். இதை தவறாமல் இறுதி வரை பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு போங்க. சிவமே அனைத்தும், அனைத்தும் சிவமாகும். சிவனை காண நெஞ்சில் இரக்கம் வேண்டும். சிவனது பாதம் நினைத்தால் பாவங்கள் கரையும். சிவனது திருநாமம் நம்மை துன்பத்தில் இருந்து மீட்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் மனம் சாந்தமாகும். சடையிலும் சாமியிலும் சத்தியம் நிலைப்படும். சிவனை கருதுபவன் பயமின்றி வாழலாம். சிவன் பூஜையால் மனதின் கழிவுகள் அகலும். நம்முள் இருக்கும் சிவத்தை உணர்ந்தால் மாயை நீங்கும். சிவனின் கருணை யாருக்கேனும் சிக்குமே. சிவனை அன்பால் வழிபடுவோர் யாரும் வீழ்வதில்லை. 3 கண்கள் 3 உலகங்களை காப்பவை. திரிசூலம் தவம், ஞானம், கருணை ஆகியவற்றை குறிக்கும். சிவன் நிலையற்றதையும் நிலைபெறச் செய்பவன். சிவ பூஜை என்பது உள்ளத்தோடு செய்ய வேண்டிய தவம். சிவமயமாய் வாழ்ந்தால் சந்தோஷம் என்றும் நிலைக்கும். சிவனது நடனம் சாமரசத்தை உணர்த்தும். திருவிழிகளிலும் ஆனந்தம் தருவோன் சிவன். சிவனுக்கு எளிமையான பூவே உண்டான அர்ச்சனை. சிவனின் திருநாமம் பசுமை தரும் வாழ்வுக்கு விதை. சிவன் சொல்வதில்லை, உணர வைக்கிறான். சிவனின் ஆசி ஒரு உயிரை கடலில் கப்பலாக்கும். சிவனை நினைத்தால் மனதில் அமைதி பிறக்கும். சிவனின் உடம்பு உலகமே. சிவபெருமான் யாரையும் புறக்கணிக்க மாட்டான். சிவ பூஜை என்பது பிறரை நேசிப்பது. உள்ளத்தில் சிவனை காண்பதுதான் உண்மை தரிசனம். சிவன் இருந்தால் பயமில்லை. தியானத்தில் தோன்றுவதே சிவன். சிவனை உணர்ந்தவனுக்கு துக்கமில்லை. சிவனின் கூந்தலிலே கங்கை ஓடுகிறது. அன்பே சிவம். சிவன் சிரிக்கும் போது பூமி மகிழ்கிறது. 3 கண்கள் ஞானத்தின் விழிகள். தியானத்தில் தோன்றும் ஒளி சிவன். வாக்கால் அல்ல, உள்ளத்தால் உணரும் சக்தி சிவம். உயிரும் உயிரணுவும் சிவனின் விளையாட்டு. கோபத்தை வெல்லும் சக்தி சிவனிடம் கிடைக்கும். திருவாசகம் எனும் சொற்கள் சிவத்தின் கீதங்கள். சிவன் வழியில் நடப்போர் முடிவில் ஒளியை காண்பர். சிவனை வாழ்த்தும் ஒளிதான் ஓம் நம சிவாய். நம்பிக்கையுடன் சிவனை நாடு அனைத்தும் அடையும். கையளவு துளசி, நெஞ்சளவு அன்பு போதும் சிவ பூஜைக்கு. ஆனந்தம் என்ற உணர்வு சிவனின் பரிசு. சிவன் மீது பக்தி கொண்டால் பகை ஒழியும். சிவனின் பாதத்தில் நிலைத்த மனம் சஞ்சலமற்றது. திருநீற்றில் சிவத்தின் ஆசிர்வாதம் நிறைந்துள்ளது. சிவனை நேசிப்பதுதான் உண்மையான ஆன்மீகம். சிவபெருமான் தூய்மை, சாந்தி, அருள் ஆகியனின் தொகுப்பு. சிவபெருமான் வாழ்க, சிவமயமாக. சிவனின் பாதங்களில் வீழ்ந்தால் பாவம் நசையும். சிவனுக்கு நேர்த்தியான மனம் இருந்தால் மற்றது தேவையில்லை. தவம் செய்தாலும் சிவனின் அருளின்றி பலிக்காது. சிவனின் திருநாமம் சுழிக்கையில் வாழ்வில் வழிகாட்டும். சிவபெருமான் மௌனத்தில் பேசுபவர். சிவனிடம் சரணாகதி என்பதே முக்தியின் துவக்கம். சிவனை நேசிக்கிறது அடுத்தனை நேசிப்பதற்கான அடிப்படை. உயிரும் உடலும் சிவனின் பரிசுகள். பக்தி என்றொரு தீயில் சிவனே ஒளியாக இருக்கிறார். ஒவ்வொரு உயிரிலும் சிவனின் சாயல் இருக்கிறது. தானே தோன்றிய தத்துவம்தான் சிவம். உனக்குள் இருக்கும் அமைதியே சிவன். சிவனை கருதும் உள்ளம் எப்போதும் தூய்மை பெறும். சிவனது பாடல் கேட்டால் சிந்தை துடிக்கும். சிவபெருமானின் குரல் மௌனத்தின் இசை. நெஞ்சில் சிவன் வாழும் இடமாக இருக்கட்டும். எல்லாமே இழந்தாலும் சிவனை இழக்காதே. சிவனின் திருநீற்று அடையாளம் நாம் தன்மையை நீக்குவது. பரம ஞானியின் பரிசு சிவருள். சிவ பூஜை என்பது அன்பின் வழிபாடு. சிவனை உணர்ந்தால் பிறவி பந்தம் விடும். கோபம் கொண்ட மனம் சிவனிடம் அன்பு காட்ட முடியாது. சிவனின் மௌனம் முழு பிரபஞ்சத்தையும் சொல்லும். தூய எண்ணங்களோடு சிவனை நோக்கிச் செல். சிவபெருமானின் நடனம் உயிரின் ஓசை. துறவிகளுக்கு துணையாக இருப்பவர் சிவபெருமான். ஒவ்வொரு ஹரஹர சொற்களிலும் ஒளி ஒலிக்கிறது. ஞானம் மலர நெஞ்சில் சிவம் மலர வேண்டும். பிரார்த்தனையின் முதல் சொல் ஓம் நம சிவாய் ஆகட்டும். சிவனை எண்ணும் போது துன்பம் மயங்கும். உள்ளத்தின் ஆழத்தில் சிவனை சிந்தித்தால் போதும். சிவனின் ஆசீர்வாதம் ஒரு கணத்தில் வாழ்க்கையை மாற்றும். ஆன்மீகத்தின் உச்சம் சிவஞானம். பிறருக்காக வாழ்வதும் சிவ பூஜையே. சிவபெருமான் மீது உள்ள விசுவாசம் பாறையை சமமாக்கும். அன்பும் அமைதியும் சிவனின் நெறி. சிவன் அருகில் இருப்பவர் பயந்து வாழ மாட்டார். ஒவ்வொரு மூச்சிலும் சிவன் இருப்பதை உணர்வதே தியானம். பக்தியில் நீர் சிவனை காணலாம். ஒவ்வொரு அம்பாளிலும் சிவன் கரம் நீட்டுகிறார். உண்மை வழியில் நடப்பது சிவ வழி. சிவனின் திருநாமம் மனதை சுத்தமாக்கும். பசியுடன் வந்தவனுக்கு உணவு அது சிவ பூஜையே. ஆனந்த கண்ணீர் சிந்துபவனுக்கு சிவன் அருகில் இருக்கிறார். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் சிவனின் லீலை. பாசத்தை துறந்து பக்தியை பெற்றால்தான் சிவனை காணலாம்.
ஒவ்வொரு உயிருக்கும் சிவன் சமம். சிவனின் சிரிப்பு அகிலத்தை நகைக்க வைக்கும். சிவபெருமான் எப்போதும் சுத்தமும் சாந்தியும் கொண்டவன். சிவமே ஆதியும் அந்தமும். வீடியோ பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. இன்னும் இந்த மாதிரியான வீடியோ போடுறதுக்கு எனக்கு இம்ப்ரெஷனா இருக்கும்.